இவனை மட்டும் கர்நாடகத்துக்கு அனுப்பிச்சோன்னு வச்சுக்க, காவேரிய கையோட அள்ளிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்துருவா சார். கர்நாடகாவும் கபினி அணையிலிருந்து வினாடிக்கு 5000 கனஅடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. பல போர்பட இருக்கலாம், எதிர்பார்த்தது இவனைத்தான் ஒருவன் வந்திருக்காடே. களமோ அவன் மூச்சரிய, மயிர்கால்களும் கூச்சரிய, வச்சம் அவன் வந்திருக்காடே. இவனை மட்டும் கர்நாடகத்துக்கு அனுப்பிச்சோன்னு வச்சுக்க, காவேரிய கையோட அள்ளிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்துருவா சார். கர்நாடகாவும் கபினி அணையிலிருந்து வினாடிக்கு 5000 கனஅடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. பல போர்பட இருக்கலாம், எதிர்பார்த்தது இவனைத்தான் ஒருவன் வந்திருக்காடே. களமோ அவன் மூச்சரிய, மயிர்கால்களும் கூச்சரிய, வச்சம் அவன் வந்திருக்காடே.